அனைவருக்கும் வணக்கம். நான் கோகுல். இந்த ஒரு வீடியோல அதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட் ஏர்டோப்ஸ் 161ல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எப்படி வந்து கிளியர் பண்றது அப்படிங்கறத இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். गाइस நான் ஓபனா சொல்லணும் அப்படின்னா போட்லயே இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார்டு மாதிரி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இது யூசர் மேனுவல். தென் வந்து ஒரு FAQ அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? குவாலிட்டி இஷ்யூ, சவுண்ட் கார்டு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூசர் மேனுவல் மாதிரி கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இயர்பட்ல ஏதாச்சும் இஷ்யூஸ் வந்துச்சுன்னா எப்படி க்ளீன் பண்ணி அதை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து சின்ன சின்ன இஷ்யூஸ்க்கே பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டி கிளைம் பண்ணுறோம். ஸோ வந்து அது கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லாஸில் வந்து முடியும். சரிங்களா? ஸோ நம்மளை எப்படி வேலை வாங்குறது அப்படிங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஒர்த்து தான். ஏன்னா வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து நம்ம ஒரு 2 or 3 days பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாமல் அது வந்து அதை மறுபடியும் புதுசாக செட் பண்ணுறதுக்கு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இயர்பட் வந்து பவர் ஆன் ஆகலை அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கேஸில் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏர்டோப்பையும் கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்திங் ஏதாச்சும் டஸ்ட்டு வந்து படிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கனெக்டிவிட்டி சரியாக இருக்காது. சரிங்களா? ஸோ வந்து நம்ம இயர்பட் இருக்குல்ல அதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய பின்னை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். சரிங்களா? அது ஒரு கான்செப்ட். தென் இதில் இருக்கக்கூடிய மைக் ஒர்க் ஆகலை அப்படின்னா நம்ம ஹேர் ட்ரையர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 6 செகண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் மைக் இருக்கிற இடத்துல காட்டணும். சரிங்களா? மைக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. குட்டியாக ஒரு டாட் இருக்கு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தென் வந்து ஸ்பீக்கரில் வந்து சவுண்ட் குவாலிட்டி மாறுது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இதில் பார்த்தீங்கன்னா பட்டை விட்டு உள்ள திருகணும். சரிங்களா? காதில் எப்படி ஏதாவது சம்திங் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னா நம்ம பண்ணுறோம்ல, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏர்டோப்புக்கும் பண்ணும். இது வந்து ஒரு சில்லித்தனமாக இருந்தாலும் மேபி ஏதோ கிரியேட்டிவாக ட்ரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். தென் வந்து உங்களுக்கு டச் கண்ட்ரோல்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்னா என்ன காரணம்னா நீங்கள் கீழே போட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு செட் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக மூவ் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. ஸோ மூவ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அப்படி மூவ் ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் தட்டினீங்க அப்படின்னா ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. தென் ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட் குவாலிட்டி வேறு என்ன சொல்லியிருக்காங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி பெருசாக இதில் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கொடுக்கல. அவ்வளோதான் கைஸ். இதை மீறி உங்களுக்கு வந்து நான் ரெடி பண்ணி அது ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாரண்டி கிளைம் பண்ணலாம். வாரண்டி கிளைமுக்கு லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லை ப்ரோ இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் வாங்கலான்னு இருந்தேன் அப்படின்னா கைஸ் இதெல்லாம் ஒரு பேசிக்காக வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ். எல்லா ஏர்டோப்ஸ்லையும் இது வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் தான். பட் வந்து இவங்க ஒரு சின்னதாக ஒரு கேட்டலாக் மாதிரி கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் பண்ணால் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. ஸோ வந்து இந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் போட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 1000 ரூபாய்க்கு தாராளமாக ஒர்த்தான ஒரு ஏர்டோப்ஸ். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ அப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ. பீஸ் அவுட்.